ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டீஸ் சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நேந்திர பழத்தை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 நேந்திர பழம் எடுத்திருக்கேன், மைதா மாவு எடுத்திருக்கேன், சர்க்கரை எடுத்திருக்கேன், கேசரி பவுடர் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கேன், ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன், பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன், பாதாம் தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. வாழைப்பழத்தை நீல வாக்கில் ஸ்லைஸாக நம்ம துண்டு போட்டுக்கலாம். மூணு துண்டாக போட்டுக்கலாங்க. இன்னொரு வாழைப்பழத்துலையும் அதே மாதிரி 3 துண்டாக ஈவனாக போட்டுக்கலாங்க. போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்ச மைதா மாவு கொட்டிக்கலாங்க. போட்டாச்சு. உப்பு, கேசரி பவுட்ரு அதில் பாதி தாங்க போட்டிருக்கேன், போதும். ஏலக்காய் தூள், பேக்கிங் பவுட்ரு, பாதாம் தூள், சர்க்கரை போடணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சர்க்கரை போட்டு கலக்கியிருக்கேன். நல்லா பாருங்கள், பஜ்ஜி பதத்தில் வந்துருச்சு. ஒரு கடையில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எடுத்து வச்ச துண்டுகளை அதை டிக் பண்ணி நம்ம போட்டாச்சு. இன்னொருத்தரையும் போட்டிருக்கேங்க. என் கடை சட்டி பத்தலை. நீங்கள் பெரிய சட்டியாக இருந்தால் முழுசாகி போட்டுக்கலாம். எனக்கு பத்தலை. இப்போ நான் இந்த 2 துண்டாக பிரித்து தாங்க போட்டிருக்கேன். இதே மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏந்திரம் பழத்தில் பிள்ளைங்களுக்கு நம்ம அப்போ தான் போட்டு கொடுத்துருப்போம். இந்த மாதிரி வாழைப்பழத்தில் போட்டு கொடுத்தா ரொம்ப பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காருக்கு இதை வறுத்து கொடுக்க போகிறேன். எப்படி சாப்பிட்டு என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணுங்க. அப்போ தான் அந்த இது எல்லாம் வாழைப்பழத்தோடு சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுக்குறேன். ஒரு நேந்திரங்காய் ஸ்நாக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க ஈவினிங் டிஃபனை. அது கொஞ்சம் முறுமுறுன்னு நல்லா இருந்துச்சு. இந்த டேஸ்ட் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக இருந்துச்சு. ஒரு ஈவினிங்கில் அதை சாப்பிடும்போது ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக இருந்துச்சு. இது ரொம்ப பிடிக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அருமையான ஸ்நாக்ஸு, சூப்பர்.